ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த விளாக் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதோடு இல்லாமல் இதில் கொஞ்சம் க்ளீனிங் வீடியோவும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஆட்டுக்கால் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு சூப்பு போட்டலான்ட்டு ஆட்டுக்கால் சூப்பு தான் வந்து ரெடி பண்ணேன். பாப்பாவுக்கும் என் பையனுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் வந்து கேட்டிருந்தாங்க. அதுவே அணுவே வந்து செய்யணும்னு சொல்லியிருந்தேன். சரின்ட்டு அவள் வந்து போடட்டும் அப்படின்னு வந்து அவளை போட சொல்லிட்டேன். என் பையன் வீட்டுக்கு வந்தாலே போதும், அண்ணன் தங்கச்சியும் ஒரே ஆட்டம் தான், ஒரே ஜாலியாக இருக்கும். அப்பப்போ சண்டைகளும் வரும். சண்டை தான் வந்து நிறையா வரும்னு வச்சுக்கோங்க. பாப்பா வந்து அவளாக செஞ்சால் எவ்வளோ வேலையில் வேணாலும் செய்வாள். நம்மளாம் சொன்னோம்னாக்கும் என்ன ஒன்று ஒன்றா கேட்குறீங்க அப்படின்னு வந்து டென்ஷன் ஆயிடுவா. அவள் மூஞ்ச பார்த்தியாலே தெரியும் உங்களுக்கு. அவள் மூஞ்ச பாருங்கள். அப்படி தான் வந்து இன்றைக்கி நீங்கள் அவள் பேசினதெல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. என்னமோ நம்ம வந்து பெற்று ஆளாக்குனது இல்லாமல் அவங்க வந்து நம்மளை பெற்று ஆளாக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டலாக வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள். அப்பப்போ இந்த வார்த்தையை வந்து சொல்லுவாள். உன்னையெல்லாம் பெற்று வளர்த்து ஆளாக்குனல்ல, எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு வந்து அடிக்கடி வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாள். அன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் வந்து ஜாலியாகவே போயிட்டு இருந்துச்சு. சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து தோசை தான் வந்து ஊற்றி கொடுத்துட்டு இல்லை டிஃபன் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வெஜிடபிள்ஸு மாவு எதுவுமே இல்லை. ஃப்ரிட்ஜே கொஞ்சம் காலியாக தான் கிடந்தது. சரி இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன், ஏன்னா பொங்கல்லாம் வருது இல்லையா, ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க்கு தான். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணி எடுத்து வெளியில் வச்சுட்டேன். அந்த ட்ரே, அதுக்கப்புறம் அந்த டோரில் உள்ள அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா கலட்டி எடுத்துட்டேன். அந்த கீழே ஒரு ட்ரே மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா நான் நிறைய யூஸ் பண்ணுறதில்ல, அதில் வந்து எதுவுமே வைக்கிறதில்ல. அதனாலேயே பார்த்திங்கன்னா தூசி ஒட்டடையெல்லாம் நிறைய இருந்தது. சரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃப்ரிட்ஜை இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலான்ட்டு என் ஹஸ்பண்ட் வந்து காலையிலே காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காயெல்லாம் எடுத்து கவரில் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே எல்லாமே ஹாலில் பரப்பி தான் போட்டு வச்சுருக்கேன். நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் உள்ள எல்லாத்தையும் வந்து எடுத்து விளக்க போட்டுட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்ட்டு, அதாவது மைக்ரோஃபைபர் கிளாத்தை வச்சு சோப்பு தண்ணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ளெயின் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவேன். ஃப்ரிட்ஜ் டீப் க்ளீன் பண்ணுறது ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜு மேலே இதுதான் இல்லை, என்னென்ன வைக்க முடியுமோ அவ்வளோத்தையும் ஃப்ரிட்ஜ் மேலே வைக்கிறது. மெயினாக வந்து நானும் பாப்பாவும் தான். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேர் பேண்டு, கேட்ச் கிளிப்பு, சீப்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரிட்ஜு மேலே தான் டக்கு டக்குன்னு வைக்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னு தெரில, அப்படியே பழகிருச்சு. ஆனால் எடுத்து அப்பப்போ வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே வைப்பேன். இருந்தாலும் அது திருப்பி வந்து இங்கே தான் வந்து வரும். அதை எல்லாம் க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த ஃப்ரிட்ஜில் இருந்து கலட்டி எடுத்தோம்லே அது எல்லாமே வந்து வெயில் போடுறதுனால கழுவி நல்லா தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்ட்டு அதை தான் கழுவி வந்து காய வைக்கலாம்னு சொல்லி கழுவிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து வெயில் அந்தளவுக்கு இல்லை, ஆனாலும் சரி இது தானே காஞ்சிரும் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடலாம்னு நினச்சி தான் கழுவுனேன். பார்த்தாலே தெரியும், கிளைமேட்டே பாருங்கள், ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மூடியாக, ஆனால் கிளைமேட் ரொம்ப நல்லா சூப்பராக இருந்தது. ஃபுல்லாகவே கழுவி காய வச்சாச்சு. கொஞ்சம் மேகமாக வந்து இருக்குது, ஆனால் மழை வராதுன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியும். ஏன்னா டெய்லியே இப்படி தான் இருக்குது எங்கள் ஊரில், மழையே வர்றதே கிடையாது. ஆனால் வந்து மேகமாக இருக்குது, சில சில காற்று, கூலிங்காக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. புல் பார்த்திங்கன்னா மருந்து அடித்து நல்லா தளன்னு வந்து வளர்ந்துருச்சு. என்ன காரணம்னு தெரியலை, பார்த்தாலே தெரியும். அந்த சமயம் மட்டும் பட்டு போன மாதிரி இருந்தது. அதாவது அந்த மருந்து அடித்த சமயம் மட்டும் ஒரு வாரத்துக்கு பட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஒரே ஒரு தடவை மழை வந்தது. அந்த மழைக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தளைஞ்சிருச்சு.
இந்த அருகம்புல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு வழி இல்லாமல் போச்சு. யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுற இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து வீராவுக்கு குளிக்க வச்சுட்டு நானும் வந்து குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா பாப்பா தான் வீரா வந்து எப்போவுமே குளிக்க ஊற்றுறது, வாரம் வந்து குளிக்க ஊற்றுறது. ஏன்னா அவள் வந்து தலைக்கு குளிக்கும் போது தான் வீராவை வந்து குளிக்க ஊற்றுவா. இதுக்கடையில் நான் லஞ்ச் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மத்தியானம் பார்த்தீங்கன்னா எலும்பு குழம்பு, மத்தியானம் காலையில் ஆட்டுக்கால் சூப்பு, மத்தியானம் எலும்பு குழம்பு வச்சு சிம்பிளாகவே இருக்கட்டும், வந்து எலும்பு மட்டும் பாயில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து ஃபிஷ் டேங்க் வந்து இருந்தது இந்த டிவி கிட்ட. அதையும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து அதை வெளியில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த ஃபிஷ் டேங்க் எடுக்கிறப்ப தான் இதுக்கு பின்னாடி உள்ள இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம். அப்போ மட்டும்தான் அதை நகர்த்த முடியும். அதனால் அப்போ நகர்த்தி ஃபுல்லாக ஒட்டடையெல்லாம் அடிச்சிடலாம், தூசியெல்லாம் இருக்குது நிறைய அப்படியே வந்து டிவி அதுக்கு பக்கத்தில் உள்ள வயர்லாம் பார்த்திங்கன்னா தூசி ஒட்டடையெல்லாம் இருந்தது. சரி நம்மளுக்கு எட்டின வரைக்கும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அதிலேருந்து வந்த குப்பை தான் இதெல்லாம். அடியில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஒட்டடையும் தூசியமாக இருந்தது. இதுக்கப்புறம் அந்த வேஸ்ட்டு குப்பையெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் போய் சிக்கிக்கும். ரெகுலராக கூட்டுறப்ப இந்த மாதிரிலாம் எடுத்து நகர்த்திட்டுலாம் கூட்டுறது கிடையாது. இப்படி ஏதாவது ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போது மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ குப்பை இருக்குதுன்னு பாருங்கள். இது போக ஹாலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்கின வெஜிடபிள்ஸ் எல்லாம் அப்படியே கிடக்கு. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்ச திங்ஸ் எல்லாம் அப்படியே வந்து போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணி சுவிட்சை வந்து போட்டு விட்டுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபிஷ் டேங்க் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபிஷ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷ் எல்லாம் வந்து இல்லை. ஒரு டெலஸ்கோப் ஃபிஷ் வந்து இருந்து இப்போ சமீபத்தில் தான் அது செத்து போச்சு. சரி வேறு வாங்கி போடலாம் அப்படின்ட்டு வந்து நினச்சிருக்கேன். இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு அந்த ட்ரேலாம் வந்து கழுவி காய வச்சிருந்தால அது எல்லாமே காஞ்சிருச்சு. கையோடு அதையும் எடுத்து செட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணும் போதே அந்த ட்ரே மேலே போடுற அந்த ஷீட்டும் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஃப்ரிட்ஜில் வந்து அந்தந்த பொருள் வந்து அங்கங்கே வைக்க வேண்டியது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அந்த பாக்ஸில் வந்து இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். இது எல்லாமே வச்சு முடிச்சுட்டேன். ஃபிஷ் டேங்கும் வந்து இன்னும் சூப்பராக வந்து நீட் பண்ணியாச்சு. நல்லா தேய்ச்சி கழுவிட்டாங்க ஹஸ்பண்ட், பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ தான் பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்குது. ஆனால் அதில் உள்ள லைட்டு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து பளிச்சுன்னு எரியாமல் கொஞ்சம் டல்லாகவே எரியுது. பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டா. குளிச்சுட்டு அவள் தலையை காய வச்சு தலையில் எண்ணெய் தேய்ச்சி சிக்கு எடுக்கிறது பெரிய வேலை. முடியை பார்த்தாலே தெரியும். தலை குளிச்ச அன்னைக்கு அவள் அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவா. ஏன்னு பார்த்தீங்கன்னா தலையை சிக்கெடுத்த சீவி அது பண்ணுறக்குள்ளே வலிக்குதுன்னு அழுக ஆரம்பிச்சிருவா. நான் வந்து அதுக்குள்ளே எல்லாமே எடுத்து வச்சுட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ஹாலும் கூட்டி விட்டுட்டேன். குப்பை எல்லாமே அள்ளி போட்டாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப சின்ன சின்ன க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டாலே போதும். வீடு எப்போவுமே நீட் அண்ட் பளிச்சுன்னு இருக்கும். இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சு தான் போனேன். ஏன்னா அந்த வேலையை முடித்தா தான் நம்ம க்ளீனிங் ஒர்க் வந்து பார்க்கலாம். எல்லா வேலையும் ஒன்றும் சேர்த்து வந்து பார்க்கவே முடியாது. என்னோடய எஃப்எம் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதை நான் வேலைக்கு வந்து கொடுத்துருந்தேன் வெளியில். அதை என் ஹஸ்பண்ட் இன்றைக்கி தான் வந்து வாங்கிட்டு வந்தா. 1 வீக் ஆச்சு ரிப்பேர் ஆகி. ஒரு வாரமாக கொடுத்துருந்து மறந்தாச்சு சுத்தமாக. இன்றைக்கி தான் என் ஹஸ்பண்ட் டைம் கிடச்சி சரின்னு போய் வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே மின்னல் அடிச்சிச்சு. இந்த டவலை அது மேலேயே போட்டுருங்க. தெரியுமா? நான் தெரியாதுன்னு நினச்சேன். Bluetooth mode, FM mode, AUX mode. இப்போ ஒரு நாள் வண்டி எடுத்து வாங்கி வந்து சுத்தமாக எப்போ வந்து எடுக்கலை. விளையாண்டுன்னா அங்கே போட்டு காமிச்சு எடுக்கணும். போட்டு காமிச்சப்போ எடுத்து வச்சுருக்காங்க. நான் எனக்கு பாட்டு கேட்காம சுத்தமாக இருக்க முடியாது. அதனால் என் ஹஸ்பண்டை சொல்லி வேறு வாங்கி கொடுக்கணும்னு வந்து சொல்லியிருக்கேன். மத்தியானம் லஞ்சு சிம்பிளான லஞ்சு தான். அதை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து உட்காந்து தான் சாப்பிடுவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பாப்பா வந்து முதல்ல சாப்பிட்டா, பசி வந்துருச்சுன்னு சொன்னால் சரி முதல்ல சாப்பிட்டுட்டா. எங்கள் அத்தையும் சாப்பிட்டாங்க. நானும் என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் வந்து சாப்பிட உட்காந்துருந்தோம்.
சாப்பிடையில எதையாவது பேசிக்கிட்டே தான் வந்து சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் சாப்பிடும்போது தான் நாங்கள் வந்து பேசிக்கிட்டே இருப்போம். எஃப்எம் வாங்க போகையில் பார்த்தீங்கன்னா பாப்பா பனங்கிழங்கு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தா அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. பனங்கிழங்கு, கரும்பு இதெல்லாம் வந்து அணுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து விரும்பி சாப்பிடுவா. ஈவினிங் பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருந்தோம். ஏய் வா கீழே, இங்கேருந்து என்னதை பார்த்துட்டு வா கீழே வா. மேலேருந்து வெளி உலகத்தை பார்க்குறான் ஆளாவு. என் பையன் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து ஊருக்கு கிளம்புறான். திடீர்னு தான் காலேஜ் வந்து மண்டே இருக்குது அப்படின்னு சொன்னதுனால டக்குன்னு வந்து ஊருக்கு வந்து கிளம்பலான்னு சொல்லி டிக்கெட்லாம் போடலை, போய் வந்து ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்ட்டு அவனுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்த அன்றைக்கி எல்லாத்தையும் துவைச்சி போட்டிருந்தேன். அதை ஃபுல்லாக பாருங்கள், அவன் கட்டிலில் பரப்பி தான் போட்டிருப்பான், எப்போவுமே எடுத்தே வைக்க மாட்டான். அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸஸையும் வந்து மடித்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே வந்தானா ஒரு 1 வீக் இருக்கிற மாதிரி வருவான். இந்த தடவை வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வியாழக்கிழமை தான் வந்தான், ஞாயிற்றுக்கிழமை வந்து கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. காலேஜ் வந்து திங்கக்கிழமை திறக்கிறேன்னு சொன்னதுனால அவன் வந்து டக்குன்னு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு, இல்லைன்னா கூட இருந்திருப்பான். அவனுக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து லேப்டாப்பு, சார்ஜரு, மொபைல் சார்ஜர் இது எல்லாமே எடுத்து வச்சலான்னு சொல்லி அதையும் எடுத்து வச்சுட்ருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் அவன் லாண்ட்ரிக்கு போட்டு தான் வந்து வாங்கிக்குவான். ஏன்னா அவனால் கொஞ்சம் துவைக்கிறதுக்கு முடியாது, ஏன்னா அவனுக்கு பேக் பெயின் வந்து இருக்குது, கொஞ்சம் நாளாகவே இருக்குது. அதனால துவைக்கலாம் நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம். அதனால் லாண்ட்ரி கொடுத்து வாங்கிக்குவான். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா பன்னீர் சப்பாத்தி வந்து என் பையன் வந்து கேட்டிருந்தான். சரி அவனுக்காக இன்றைக்கி அதை பிடிச்சதை அதையாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பன்னீர் சப்பாத்தி வந்து ரெடி பண்ணுறதுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரணும்னா சப்பாத்தி மாவு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சாலே போதும், ரொம்ப டைட்டாக பிசையாமல் கொஞ்சம் லூஸாக பிசையணும், அப்போ வந்து சப்பாத்தி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். அவன் வந்ததுக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தான் ஃபிஷ் வந்து வாங்கியிருந்தோம், மற்ற நாள் எதுவுமே வந்து வாங்கலை. இன்னொரு நாள் அவங்க அத்தை வீட்டில் சாப்பிட கூப்பிட்டதுனால அங்கே வந்து போயிட்டான். சரி நைட்டு அவனுக்கு பிடிச்சதையா செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பன்னீர் சப்பாத்திக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பன்னீரை நல்லா துருவிட்டு அதில் கொஞ்சம் வந்து மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, சீரகத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், வெங்காயம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சைடில் வந்து குருமாவும் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி சப்பாத்தியெல்லாம் போடுறப்ப அடியில் வந்து ஒரு ஷீட் வந்து போட்டுக்கோங்க, இல்லை ஒரு பேப்பராவது போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா அந்த மாவுலாம் கீழே படியாமல் கவுண்டர் டாப் வந்து நீட்டாக வந்துருக்கும். 9 மணிக்கு மேலே வந்து பஸ்ஸுக்கு வந்து போகிறேன்னு சொல்லியிருந்தான். சரி 8 மணிக்கெலாம் டிஃபன் வந்து ரெடி பண்ணிடலாம், கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்றது எப்போவுமே நல்லது தானே அப்படின்ட்டு வேகமாக சப்பாத்தி வந்து திரட்டி நான் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். சப்பாத்தி நல்லா சூப்பராக வந்து வந்திருந்ததா, பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. போடையிலேயே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவனுக்கும் வச்சு கொடுத்துட்டு அவனை வந்து ஊருக்கு வந்து ஒரு 9 மணிக்கு மேலே கிளம்பிட்டான். இதோடு இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.